Hi friends, welcome to Chennai சமையலறை. இன்னைக்கு பாசி பருப்பு வச்சு ரொம்பவே ஹெல்தியா டேஸ்டியான அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அல்வா செய்யறதுக்கு நான் 1 கப் பாசி பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். குக்கர்ல 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதும் நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க பாசி பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பை இந்த மாதிரி நெய்யில் வறுத்துட்டு வேக வச்சா ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் பாசிப்பருப்புக்கு 4 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஆற விட்டுறலாம். பாசிப்பருப்பு நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அல்வா கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் முந்திரி பாதாம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ திராட்சையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் 2 ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இந்த நெய்லேயே கோதுமை மாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு கோதுமை மாவை. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பாசிப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ கைவிடாமல் ஒரு 5 நிமிஷமாக நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் பொடி பண்ணி வச்சுருக்க வெல்லம் 3/4 கப் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சேர்த்துட்டு இதை கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், வெல்லம் எல்லாம் கரைஞ்சிடுச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷமாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கேன். இப்போ இதில் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வருது. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த ட்ரை ஃப்ரூட்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளோட பாசிப்பருப்பு அல்வா ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சென்னை சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.